45,000 ஒருத்தருக்கு இந்த இம்போர்ட்டட் ஆர்சி காரை உங்கள ஒருத்தருக்கு ஃப்ரீயா கொடுக்க போறாங்க. சோ அது எங்க தராங்க, எப்ப தராங்கன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. சோ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா மேடவாக்கம்ல இருக்க டிஸ்னி கிட்ஸ்ன்ற இந்த ஒரு கடைக்கு தான் போயிருந்தேன். சோ இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி சாஃப்ட் டாய்ஸ் அண்ட் இம்போர்ட்டட் டாய்ஸ்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அண்ட் அதுல பல டாய்ஸை பார்த்து நான் வியந்தே போயிட்டேன். ஏன்னா அவ்வளவு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான் இவங்க கிட்ட வச்சிருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் இவங்க வந்து பாத்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணி இங்க வந்து வச்சு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி என்னடா இவங்க கிட்ட யூனிக்கா இருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா தண்ணிக்குள்ள ஓடுற மாதிரி நீர்மூழ்கி கப்பல், ஷார்க், crocodileனு சொல்லிட்டு நிறைய மேட்டர் வச்சிருக்காங்க. அண்ட் எஸ்பெஷலி உங்களோட கார் கலெக்ஷன், வாட்ச்ல இருந்து குட்டியா வர கார்ல இருந்து 50 km ஸ்பீட் ஓடுற மாதிரி ஆர்சி கார்ஸ், இந்த மாதிரி சூப்பரான ட்ரிஃப்ட் அடிக்கிற கார்ஸ் மாதிரிலாம் கூட நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அண்ட் மெயினா இந்த 45,000 ரூபீஸ் ஆர்சி கார்லாம் பாத்தீங்கன்னா அன்பிரேக்கபிள் காரா, மேல இருந்து கீழ போட்டாலுமே உடையவே மாட்டேங்குது. சோ அதுக்கப்புறமா நம்ம இவங்களோட ட்ரோன்ஸ் கலெக்ஷன் பார்க்க போனா அங்கேயுமே பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. நான் வீடியோ ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்த மாதிரி இந்த 45,000 ஒருத்தருக்கு இந்த ஆர்சி கார் வந்து ஃப்ரீயா கிவ்வே வந்து கொடுக்க போறாங்க. இது மட்டும் இல்லாம கூடவே 2 ட்ரோனுமே எக்ஸ்ட்ரா கிவ்வே கொடுக்குறாங்க. சோ அது எப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களோட இன்ஸ்டாகிராம்ல இப்ப 15,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. எப்ப 25,000 ஃபாலோவர்ஸ் வருதோ அப்போ வந்து இந்த 3 ப்ராடக்ட்டும் கிவ்வே கொடுக்க போறாங்க. சோ இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் பாத்தீங்கன்னா மறக்காம டிஸ்னி கிட்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிட்டு இந்த வீடியோ கீழ உங்க ஃப்ரெண்ட்ஸ்